தொற்று நோய் எல்லாத்துக்கும் பரவுமா? இத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம எபிடமியாலஜி அப்படின்னு ஒரு ஃபீல்ட் இருக்கு. அது என்ன செய்றாங்க அந்த ஃபீல்டு உள்ளவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த எபிடமியாலஜிங்கிறது வந்து 3 விஷயத்த டீல் பண்ணும். இப்போ ஒரு டிசீஸ் வருதுன்னா, அப்போ சமூகத்தில நெறைய இருக்குது அப்படின்னா, அத வந்து அந்த டிசீஸஸ் அந்த நோய்கள கணக்கெடுக்கும். ஆம் ஃப்ரீக்வென்சி, டிஸ்ட்ரிபியூஷன் ஸோ அது எங்கெங்கலாம் அந்த அந்த டிசீஸஸ் பரவியிருக்கு அப்படின்னு அத ஜியோகிராஃபிக்கல் லொகேஷன்ஸ் அத படிக்கும். அப்புறம் டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் த டிசீஸ். அப்போது அந்த டிட்டர்மினன்ட்ஸ்னா இந்த இந்த மாரி கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா, கண்டிப்பா டிசீஸ் வரும் அப்படின்னு அத படிக்கும். இந்த 3 விஷயத்த ஃப்ரீக்வென்சி, டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் த டிசீஸஸ் இத 3யும் டீல் பண்றது தான் எபிடமியாலஜி. இதில வந்து ரொம்ப பலவீனமா இருக்கிற விஷயம் இந்த 3மே படிக்கணும். ஆக்சுவலா எபிடமியாலஜிஸ்ட் வந்து இந்த 3யுமே அப்சர்வ் பண்ணணும். ஆனா பலவீனமா இருக்கிற ஏரியா என்னன்னு பார்த்தா, அந்த டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் த டிசீஸஸ். இப்போ நோய் வந்து எல்லாத்துக்கும் பரவும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சு. எந்த நோய் வந்தாலும் சரி, ஒரு கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா, அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வைட் ஸ்ப்ரெட்டா எபிடமிக்கா மாறும், பெரிய அவுட் பிரேக்கா மாறும், பேண்டமிக்கா மாறும் அப்படிங்கிற மாரி ஆயிப்போச்சு. அந்த டிட்டர்மினன்ட்ஸ்னா என்னன்னா, ஒவ்வொரு உடல்லயும் வந்து அது ஒரு அது பேர் வந்து மினிமல் செட் ஆஃப் கண்டிஷன்ஸ் ஆர் சர்கம்ஸ்டான்சஸ் தட் கேன் லீட் டு டிசீஸ். அதுக்கு பேர் சஃபிஷியன்ட் காஸ். இப்போ ஒரு உடம்புல ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிசீஸ் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதவங்க, உடல் ரொம்ப பருமன், ஒபிசிட்டி இருக்கிறவங்க, அப்புறம் மது அருந்துறவங்க, இந்த 3ம் செய்கிறவங்களுக்கு இந்த 3 கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு டிசீஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எபிடமியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த 3யும் இந்த க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் பண்ணுறவங்க மட்டும்தான் பயப்படணும். இப்போ வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா பண்ணுறவங்க, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணலை, அவங்க பாடி வெயிட் நார்மலாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க எதுக்கு பயப்படணும்? அவங்கள தான் நோய் அட்டாக் பண்ணாதே. ஏன்னா டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் டிசீசஸ் வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்படி இந்த இந்த டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் டிசீஸ் மட்டும் தான் நம்ம வந்து எபிடமியாலஜிஸ்ட் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு டைமும் இல்லை. ஏதாவது டிசீஸ் வந்துச்சுன்னா ஒரு ப்ரிவலன்ஸ், ஒரு அவுட் பிரேக் வந்துச்சுன்னா உடனே வந்து எல்லாத்துக்கும் சிமிலர் பப்ளிக் ஹெல்த் மெஷராக மாறிடுது. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் டிசீஸ் வந்து அதை அது வந்து ஒரு பிரின்சிபலாக எபிடமியாலஜியில் இருக்கிறப்போ அதை நம்ம கைவிடவே கூடாது. ஸோ நம்மளே பார்த்துருக்கோம். நம்ம வீட்டில் ஒரு 5 பேர் இருப்பாங்க. ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கும், காய்ச்சல் இருக்கும், ஃபீவர் இருக்கும், காஃப் இருக்கும். ஆனால் வந்து ஒரு வாரம் அவருக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கும். வீட்டில் மித்த 4 பேருக்கும் அந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. ஒரே இடத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. அவர் இருமிக்கிட்டே இருப்பார் அந்த வீட்டில் உள்ள ஒருத்தர் இருந்து. பட் ஆனால் மற்றவங்களுக்குலாம் அது ஸ்ப்ரெட் ஆகிருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு 4 பேத்துக்கு வீட்டில் 5 பேர் இருக்கிறதுல 4 பேத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். சிமிலராக ஒரு கண்டிஷன் வந்திருக்கும். பார்த்தா ஒருத்தருக்கு அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே தான் சர்க்கம்ஸ்டன்ஸ்குள்ளே தான் இருப்பார். இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டிலலாம் பார்த்துருக்கோம். இல்லைன்னு வந்து யாரும் சொல்லிடாதீங்க.